நம்ம வேலை செய்யற இடத்துல எல்லாமே நம்மளை சுத்தி பாசிட்டிவா இருக்கும் நம்ம சொல்லவே முடியாது. நம்மளை சுத்தி நெகட்டிவிட்டியும் இருக்கும். நம்மளை பத்தி காசிப் பேசுவாங்க, நம்மளை அலலாம் விடுவாங்க பயங்கரமா. ஆமா தானே, நடந்திருக்கு தானே. கண்டிப்பா நானும் ஒர்க் பண்ணிருக்கேன். ஸ்கூல்ல ஒரு கம்பெனில நான் ஒர்க் பண்ணிருக்கேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேவராவும் இருப்பாங்க, நம்மளுக்கு ஆப்போசிட்டாவும் இருப்பாங்க. அப்ப நம்மள பயங்கரமா ஏதாவது ஹர்ட் பண்ணிடுவாங்க. பாத்ரூம்ல போய் நல்லா அழுதுட்டு எனக்கு மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு நாமே சீன் போட்டு அழுதுட்டு மூஞ்ச கழுவிட்டு நம்ம அழுது யாருக்குமே தெரியல நம்மளே நினைச்சுக்கிட்டு வந்து உட்காந்து அப்படியே சகஜமா இருப்போம் இல்லையா. அதே மாதிரிதான் இப்போ இன்ஸ்டாகிராம் வந்து என்னோட ஒர்க்கிங் பிளேஸ். இங்க வந்து யாரெல்லாம் அது ஒர்க்கிங் பிளேஸா நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இங்க நம்மளுக்கு நெகட்டிவிட்டியும் இருக்கும். எப்படி நம்ம அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு யாருக்குமே நம்ம அழுது தெரியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் சிரிச்சுட்டு வந்து எல்லாருக்கையும் பேசுவோம்ல. ஸோ அதை இங்கேயும் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். ஆக்சுவலா இந்த வீடியோ எனக்கு தான் இது ஃபியூச்சர்ல என்னையும் நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். அந்த மாதிரி அழுத மொமெண்ட்லாம் இப்ப நினைச்சா பயங்கரமா சிரிப்பு வருது. ஆனா பயங்கரமா சிரிச்ச மொமெண்ட்லாம் இப்ப யோசிச்சா கண்ணு வேறு.